ரீப்ளேஸ்மெண்ட் எந்த பொருள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை, ஒரிஜினாலிட்டியா பக்காவா இருக்கு. 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு ரன்னிங். 3 லட்சம் சொல்றோம், நேரில் வாங்க, எல்லாமே நெகோஷியபிள் தான், அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். காரைக்கால் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர்கள் இன்னைக்கு அம்மன் கார் வாங்க வந்திருக்காங்க. சுற்றி விளாக் பண்ணிட்டு இருக்காங்க தலைவர். என்ன மாடல் ப்ரோ? இது கிரிட்டா 1.6 விவிடி. ஓகே, சிங்கிள் ஓனர் தான். 2018. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, அலாய் வீலு, டாப் மாடல் எல்லாமே இருக்கும். ஃபோர்டு ஃபிகோ வந்துட்டு உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். டெய்லி என்னென்ன கார் வருது, என்னென்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்டேட் ஃபுல் அப்டேட். ஹாய் ஹலோ, வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய அம்மன்ஸ் கார்ஸில் தான் இருக்கும். ஸோ வந்து யூஸ்ஃபுல் கார்ஸ் வந்து ஒரு ஷோரூமாகவே வச்சு இங்கே நடத்திட்டுருக்காங்க. ஸோ வந்து காரோடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, கார் ரேட் என்னென்ன மாடல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, இது ஃபுல்லாக வந்து நம்ம வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து அம்மன் காரில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன கார் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன கார் போகுது, இது டாப் மாடல் ஸ்விஃப்ட் வந்து ZA அந்த மாடல் தான் பார்க்க போகிறோம். நம்மள்ட்ட இருக்கிறது டாப் மாடல். இது 2 ஓனர்ஷிப்பு, இது டீசல் வண்டி. ஓகே, டீசல் மேக்னட்டிக்கு. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஓகே, குட் கண்டிஷன் வண்டி பக்காவாக இருக்குது. இதுமாதிரி தான் நம்மள்ட்ட எல்லா காரும் இருக்குது. இது என்ன ரேட்டு இதில்? இது ரேட்டு வந்துட்டு 590. நேரில் வந்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். 590 நம்ம கோட் பண்ணுற பட்ஜெட் வந்து 590. நேரில் வந்து பேசும்போது ரேட்டு கம்மி பண்ணிப்பீங்க? கண்டிப்பாக. சரி வாங்க உள்ளே பார்ப்போம். வண்டியை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். வண்டி மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடல். அவுட்லுக் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஓகே, இன்டீரியர் வந்து உள்ள பக்காவாக இருக்கும். ஒரிஜினல் லெதர் மாரியும் இருக்கும் உள்ள ஷீட் கவர்லாம். ஒரு டேமேஜும் இருக்காது. இந்த கார் கண்டிஷன் வந்துட்டு டேமேஜ் இல்லாமல் வந்துட்டு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எல்லாமே பார்க்க ஒரு யூஸ்டு கார்னே சொல்ல முடியாது. இன்டீரியர் அப்படி தான் இருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக. கம்பெனி ரெக்கார்டு எல்லாமே ஒரிஜினல் ரெக்கார்டில் தான் இருக்குது வண்டி. பேக் சைடு இது நீங்கள் சவுண்டு சிஸ்டம் இல்லாமல் செட் பண்ணிக்கலாம். அதில் சாப்பிட்றது கொள்வது எல்லாமே இதில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வண்டி ஃபோர்டு ஃபிகோ 2013 மாடல். 85,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3 ரூபா. நேரில் வந்தீங்கன்னா வந்துட்டு அனுசரித்து ஒரு ரேட்டு போட்டு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வந்துட்டு நம்மளே பண்ணி கொடுக்குறோம். ஸோ வந்துட்டு நம்மள்கிட்டே பண்ணிக்கலாம் ஃபைனான்ஸு. நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுத்தா போதும், ஃபைனான்ஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். வாங்க நம்ம அம்மன் கார்ஸுக்கு லோ பட்ஜெட்டில் காரை எடுத்துகிட்டு போங்க. ஃபோர்டு ஃபிகோ வந்துட்டு உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். சீட்டு 4 சீட்டும் பக்காவாக இருக்கும். எந்த டேமேஜும் இல்லை இப்போது வரையும். $85,000 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்கோம். ஸ்பீடா மீட்டரை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். கம்பெனி ரெக்கார்டு எல்லாமே. ஸ்பீடா மீட்டர் அனுப்பிச்சாதானே? இது என்ன மாடல்? 2014 இட்டியோஸ் ஜிடிண்ணே. ஓகே, TN68 கும்போணம் வண்டி, லோக்கல் வண்டி தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்பெனி ரீப்ளேஸ்மெண்ட் எந்த பொருள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லை, ஒரிஜினாலிட்டியாக பக்காவாக இருக்குது. 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு ரன்னிங். 6.25 லட்சம் சொல்கிறோம், நேரில் வாங்க, எல்லாமே நெகோஷியபிள் தான், அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். ஓகே. டயர் 4 டயரும் வந்துட்டு 75% கண்டிஷனாக இருக்குது. ஓகே.
4 டயரையும் பாருங்கள் ஃபுல்லாக பட்டன்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே. ப்ரோ இது என்ன மாடல் ப்ரோ? இது கிரிட்டா 1.6 விவிடி. ஓகே. சிங்கிள் ஓனர் தான், 2018 மாடலு. 1,28,000 கிலோமீட்டரே ஓடி இருக்கு. கம்பெனி ரெக்கார்டு. ஆட்டோமேட்டிக் தான் எல்லாமே ஆட்டோமேட்டிக். பெட்ரோலா டீசல் அதில் இது பெட்ரோல்ண்ணே. கார் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, அலாய் வீலு, டாப் மாடல் எல்லாமே இருக்கும். இன்டீரியர் செம்மையாக இருக்கு. இது பக்காவாக இருக்கும். யூஸ்டு கார்னே சொல்ல முடியாது. வீல் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. காரைக்கால் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர்கள் இன்றைக்கி அம்மன் கார் வாங்க வந்திருக்காங்க. சுற்றி விளாக் பண்ணிட்டுருக்காங்க தலைவர். கார்லாம் எப்படின்னா இருக்கு, நல்லா இருக்கானே. ஸ்ரீ கும்பகோணம் அம்மன் கார்ஸ் கோகுல்ராஜன் அவர்களின் கார்ஸ் டே இன்றைக்கி பார்க்க வந்து கொண்டு இருக்கிறோம். கார் எல்லாமே சுற்றி பாருங்கள். கார் எல்லாமே யூஸ்டு கார்னே சொல்ல முடியாது. எல்லாமே வந்துட்டு புது மாடல், புது கண்டிஷன், பக்காவில் இருக்கும். கார்னு சொல்ல முடியாது, கார் கடல்னு சொல்லலாம். அது அப்படி தான் இருக்கும். இப்போ இங்கே பார்த்து ஒரு 4 கார் 5 கார் தானே பார்த்துருப்போம். நம்மள்ட்ட வந்துட்டு நிறையா கார் இருக்குது. ஓகே. இது எல்லாத்தையும் சொன்னால் வந்துட்டு வீடியோ பார்த்தா சுத்தமாக வந்துட்டு பார்க்குறவங்க வந்துட்டு இதாகும். கண்டிப்பாக. கார் வேணுங்கிறவங்க அண்ணன் நம்பர் வந்துட்டு கீழே போட்டிருக்கேன். அண்ணன் நம்பரில் வந்துட்டு கேட்லாகில் வந்துட்டு எல்லா காரும் என்ன டீட்டெயில் மாடல் எல்லாமே வந்துட்டு கேட்லாக்லேயே இருக்கும். நீங்கள் பார்த்தா தெரியும். நம்ம ஸ்ரீ அம்மன் கார்ஸுக்கு இன்ஸ்டாலையும் பேஜ் இருக்குது. இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் ஸ்ரீ அம்மன் கார்ஸ் தான். ஸ்ரீ அம்மன் கார்ஸ் கும்பகோணம் போட்டாலே நம்ம பேஜ் வரும். ஓகே, ரைட். செக் பண்ணி பாருங்கள். டெய்லி என்னென்ன கார் வருது, என்னென்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்டேட் பண்ணிடுவீங்க. எங்கே பார்த்தாலும் கும்பகோணத்தில் கார்ஸ் வந்து வாங்கி சேல் பண்ணுவாங்களே தவிர வந்துட்டு நம்மளே வந்துட்டு ஓனா ஷெட்டு வச்சிருக்கோம். ஓகே ஓகே. டிங்கரிங் பார்த்து அப்படி சொல்றீங்க. ஓகே ஓகே. ஏதோ டேமேஜ் இருந்தால் இப்போ நம்ம காரில் இருந்தால் நம்மளே சரி பண்ணி டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி நம்மளே கொடுப்போம். ஓகே, ரைட். இது ஒரு கார் ஷோரூம் மாதிரியே இருக்கும். இங்கே மோஸ்ட்லி வந்துட்டு எல்லா காரும் இருக்குது. பட் ப்ளஸ் வந்துட்டு சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடல் காரு பிடிச்ச விதமாக வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு டென்ட் ஒரு ஸ்க்ராட்ச் இருக்குன்னா நாங்களே சரி பண்ணி கொடுத்துருவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி இருக்காது. இருந்ததுன்னா நம்மளே சரி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி தான் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மள்ட்ட வந்துட்டு ஹாப்பி கஸ்டமர் வந்துட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் இன்ஸ்டாவில் போய் பேஜில் வந்து பார்த்தாலே தெரியும் எத்தனை கஸ்டமர் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, எல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி கொடுப்போம். ஸ்ரீ அம்மன் கார்ஸுக்கு வாங்க. கார் உங்களுக்கு பிடிச்ச கார், யூஸ்டு கார் வாங்கிட்டு போங்க. ஸோ இது மாதிரி வந்து யூஸ்டு கார்ஸ் வந்து நிறைய கார்ஸ் வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம கும்பகோணம் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய, அதாவது காரைக்கால் வந்து ஒரு 45-50 கிலோமீட்டர்ஸ் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ அம்மன்ஸ் கார்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான கார்ஸ் வந்து நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் வாங்குறதுக்கும் ஒரு குவாலிட்டியான கார் வந்து நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஒரு கார் வாங்குறது ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்குது. கார்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு ஷோரூமில் நிறுத்தி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காரோடைய மிரர்லேயே வந்து ஒட்டிருக்காங்க. நீங்கள் வந்து யாருமே உங்களுக்கு வந்து கைட் பண்ண வேண்டியதில்லை. அதிலே வந்து கார் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே இருக்கிறதுனால நீங்கள் டக்குன்னு வந்து பார்த்துட்டு என்னென்ன மாடல்ஸ் இது, என்ன ரேட்டில், என்ன ரேட்டு, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனை ஒரு ஓனர் இந்த காருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்குறது வந்து நம்ம சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம இந்த ஸ்ரீ அம்மன்ஸ் கார்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.